Hi friends, welcome to another video. இந்த வீடியோல நம்ம என்ன டிரைவ் பண்றோம்னா Maruti Suzuki Fronxல Delta Plus automatic variantங்க. இது வந்து பார்த்தோம்னா ரொம்ப value for money variant. ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த வேரியண்ட்டை செலக்ட் பண்ணி இதை வந்து ரிவ்யூ பண்ணுறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிற வேரியண்ட்டுமே வந்து பார்த்தோம்னா இதுதான். இது வந்து பார்த்தோம்னா டர்போ பெட்ரோல் வேரியண்ட் கிடையாது. 1.2 லிட்டர் நேட்டாஸ் பெட்ரோலில் 4 சிலிண்டர் இன்ஜினுங்க, ஓகேங்களா. அண்ட் இந்த காரோட இன்ஜின் பே வந்து பார்த்தோம்னா ஃபுட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக தாங்க கொடுத்துருக்காங்க. அந்த மேலே வந்து பார்த்தோம்னா இன்சுலேஷன் இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தோம்னா 1.2 லிட்டர் 4 சிலிண்டர் இன்ஜின் அப்படிங்கிறனால உங்களுக்கு ரொம்ப ரிஃபைன் அண்ட் சைலண்ட்டாக இருக்குங்க. இப்போ வர டிசைர் அண்ட் ஸ்விஃப்ட் வந்து பார்த்தோம்னா 3 சிலிண்டர் கொடுத்தனால ரொம்பவே வைப்ரேஷன்ஸ் ஃபீல் பண்ண முடியுது. அந்த இன்ஜின் வந்து பார்த்தோம்னா பவர் டவுன் பண்ணிட்டாங்க. பட் அது வரையில கம்பேர் பண்ணுறப்ப அட்லீஸ்ட் இதை 4 சிலிண்டராக கொடுத்துட்ருக்காங்க. ஆல்சோ இதில் வந்து பார்த்தோம்னா 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் ஆப்ஷனுமே இருக்குங்க, பூஸ்டர் ஜெட் இன்ஜின் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம காரோட எக்ஸ்டீரியர் டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தோம்னா இது வந்து பேஸ்ட் ஆன் பலினோ, எல்லாத்துக்குமே தெரிஞ்சுதான். கொஞ்சம் பலினோவே கொஞ்சம் ஹைட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதாங்க. பெருசெல்லாம் எதுவும் சேஞ்சஸுமே பண்ணல. அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தோம்னா சுஜுக்கியில் ரொம்ப போல்டாக இருக்குது. அண்ட் க்ரோம் லைனுமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப போல்டாக கொடுத்துருக்காங்க. கிரில் வந்து ரொம்ப மேசிவ் சைஸ் கிரில் இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா எல்இடி டிஆரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா எல்இடி ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா ஹைபீம்க்கான போர்ட். அண்ட் எல்இடி டிஆர்லேயே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இண்டிகேட்டராக கன்வெர்ட் ஆகுது. எஸ், இண்டிகேட்டரும் டிஆர்எல் ரெண்டுமே சேமாக தாங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே கீழே வந்து பார்த்தோம்னா ஃபாக் லாம்பெல்லாம் எதுவுமே இல்லை. பிகாஸ் ஹெட்லைட் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாகவே லோவர் டவுனில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தோம்னா டஹூக்கான பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்படியே சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார் வந்து பார்க்கறதுக்கு மோராலேஸ் உங்களுக்கு வந்து பலினோ மாதிரியே தான் இருக்கும். கொஞ்சம் ஹைட்டை மட்டும் லிஃப்ட் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து எல்லாமே சேம் தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா இது வந்து டாப் ஆஃப் தி லைன் வேரியண்ட் இல்லை அப்படிங்கிறனால ஒரு சில ஃபீச்சர்ஸ் மிஸ் ஆகும். பட் இது வந்து பார்த்தோம்னா வேல்யூ ஃபார் மணி வேரியண்ட். அந்த அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு வேரியண்ட் கூடயே. அண்ட் ஃப்ரண்ட் டயர் சைஸ் வந்து பார்த்தோம்னா 195/60 R16ங்க. அலாய்வில் டிசைன் வந்து ஃபுல் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டான டிசைன் தான். இதில் டாப் எண்ட் போயிட்டிங்க அப்படின்னா வந்து டயர் சைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு மாறும். சைடு மிரரில் வந்து பார்த்தோம்னா இண்டிகேட்டருக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் வந்துடுது. அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா ஃபங்க்ஷன் இல்லை, ஜஸ்ட் ஃபார் அப்பீலிங். ஷாக் ஃபைன் ஆண்டனா இருக்குது. அண்ட் ரியரில் வந்து பார்த்தோம்னா டிஸ்க் பிரேக் தரல, ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு கண்டிப்பாக அவங்க டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்கலாம். பிகாஸ் நெக்ஸாக வந்து ப்ரீமியம் சொல்கிறாங்க, சேஃப்டியில் கான்சன்ட்ரேட் பண்ணுறனால சொல்லியிருக்காங்க. அதோடலாம் கம்பேர் பண்ணுறப்ப அவங்க அட்லீஸ்ட் இதில் வந்து ஒரு ரியர் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்கலாம். அண்ட் அப்படியே ரியருக்கு வந்து அப்படின்னா ரியரில் வந்து உங்களுக்கு ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. பலினோட கம்பேர் பண்ணுற டெய்லைட் வந்து பார்த்தோம்னா கனெக்டிங் டெய்லைட்ஸ் வந்துருச்சு. ஃப்ரண்ட் டிஆர்எல் மாதிரியே வந்து பார்த்தோம்னா டெய்ல் லேம்பும் கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டருக்கான பிளேஸ்மெண்ட் வந்துருது. ரிவர்ஸ் சைட் அங்கே இருக்குது. கீழே வந்து பார்த்தோம்னா ரிஃப்ளெக்டருக்கான பிளேஸ்மெண்ட் 4 பார்க்கிங் சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிவர்ஸ் கேமராக்கான பிளேஸ்மெண்ட் வந்து பார்த்தோம்னா இங்கே கொடுத்துருக்காங்க. சாரி, இது வந்து பார்த்தோம்னா டாப் ஆஃப் தி லைன் வேரியண்ட் இல்லை அப்படிங்கிறனால இங்கே வந்து ரிவர்ஸ் கேமரா இல்லை. ரிவர்ஸ் கேமரா இருந்தால் அதுக்கான பிளேஸ்மெண்ட் வந்து இங்கே இருக்குங்க. எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்குது, அந்த பாடி அண்ட் எக்ஸாஸ்ட்லாம். நெக்ஸ்ட் நம்ம பூட் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா பூட் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் ஹையாக இருக்குது. பட் இது வந்து பார்த்தோம்னா ரொம்ப கீழே இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தா வந்து ஒரு டீசென்ட் சைஸ் பூட் அப்படின்னே சொல்லாங்க. அண்ட் நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஹூக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது, டூல் கிட்டெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இதே டாப் ஆஃப் லைன் வேரியண்ட் போயிட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து லேம்ப் வரும். இதில் வந்து பார்த்தோம்னா லேம்ப்க்கான பிளேஸ்மெண்ட் இல்லை. வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்சி செல்ஃப் வச்சுக்கலாம், அதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸ் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து ரியர் சீட்டை ஃபோல்ட் பண்ணி ஃபர்தராக பூட் கேரிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். 60/40 ஸ்பிட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கலாங்க, அந்த ஆப்ஷனும் இருக்குது. அண்ட் ஸ்பேர் வீல் வந்து பார்த்தோம்னா ஃபுல் சைஸ் டயர் தாங்க, பட் அலாய் கிடையாது. எஸ், ஓரளவுக்கு யூஸபிள் பூட்டாக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ரியர் சீட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரியர் சீட்டுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பாடி கலர் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர் சீட்டில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்பேஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா ரியர் சீட்டுக்கு வந்து 3 அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. எஸ், 3மே அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட்டுங்க. அண்ட் ஐசோஃபிக் ஸ்டைல் சீட் உங்களுக்கு தேவையான ஆங்கர் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் டோர் பேடில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் உங்களுக்கு தேவையான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. டோர் தேவையான லிவர், பாட்டில் ஹோல்டர், ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அண்ட் ஸ்பீக்கருக்கான பிளேஸ்மெண்ட் வந்துடுது. ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா எனக்கு இன்னும் இதுக்குள்ளே வரப்போ பலினோக்குள்ளே வந்த மாதிரியே இருக்குங்க. வெளியிருந்து பார்க்குறப்ப ஃப்ராங்க்ஸ் உளுந்து பார்த்தோம்னா பலினோ அப்படியே தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா லெக் ரூம் வந்து நிறையா இருக்குங்க, நாட் அட் ஆல் இஷ்யூ. அனடே சப்போர்ட் வந்து அபவ் ஆவரேஜ். அண்ட் ஹெட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிமிட்டடாக தான் இருக்குது, அந்தளவுக்கு உங்களுக்கு இல்லை. ஹெட் ரூம் வந்து கிராப் ஹேண்டிலுக்கான பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சேமஸ் தி கேஸ் கிராப் ஹேண்டில் எல்லாம் வித் ஹூக்கான பிளேஸ்மெண்ட் வந்துடுது. அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா லைட்டுக்கான பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியரில் வந்து பார்த்தோம்னா ஏசி வந்து தரல, அதுக்கு பதிலாக வந்து பார்த்தோம்னா 12 volts சார்ஜ் சர்க்கியூட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. எஸ், ஓரளவுக்கு பேசிக்கானதாங்க. பிகாஸ் இது வந்து பார்த்தோம்னா டாப் ஆஃப் தி லைன் வேரியண்ட் இல்லை, அதை மட்டும் நம்ம மறந்துடக்கூடாது. இது வந்து பார்த்தோம்னா மிட் வேரியண்ட். அண்ட்
அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்க வேரியண்ட்டு கூட இதுதான். அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா ரியலில் வந்து 2 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. 3ஆவதாக ஒரு ஆளுக்கு வந்தாங்க அப்படின்னா அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. பிகாஸ் இது வந்து கொஞ்சம் அப்ரைட்டாக இருக்குது. அண்ட் இங்கேயுமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சப்போர்ட் அந்தளவுக்கு இல்லை. 2 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அண்ட் ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் டிசைன் வந்து பார்த்தோம்னா மோர் ஆர் லெஸ் பலினோ மாதிரியே தாங்க இருக்குது. பெருசாக எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரண்ட் சீட்ஸ்க்கு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தோம்னா கீபோர்டுக்கான ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா புஷ் பட்டன் ஸ்டார்ட், அதுக்கப்புறம் கீழே சென்ட்ரி எல்லாம் கிடையாது. பிகாஸ் இது வந்து கீபோர்டு தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அதனால தான் வந்து நான் கீ இங்கே வச்சுட்டேன். அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஸ்டாப் கண்ட்ரோல், ஹெட் ஹைட்ரேஷன் தேவை கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. கீழே வந்து பார்த்தோம்னா டெடிகேட் டெட் பெடல், பிரேக் அண்ட் ஆக்சல் தேவை பிளேஸ்மெண்ட்ஸ் வந்துடுது. அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா இன்ஜின் பே, அதுக்கப்புறம் ஃபியூல் டேங்க் ஓப்பன் தேவை லிவர் வந்துடுது. ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அஸ் யூஷுவல் பழைய ஸ்விஃப்ட்டில் இருந்த மாதிரியே தாங்க, அதே சேம் ஓல்டு பவுன் தேவையான கண்ட்ரோல்ஸ், அவுட் சைட் ஏர் தேவையான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட் சீட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து லெதர் தெரில. அண்ட் இதில் வந்து பார்த்தோம்னா 6 ஏர் பேக் கிடையாதுங்க, 2 ஏர் பேக்ஸ் தான் வரும். சீட்ஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. பட் இது வந்து ஃபேப்ரிக் சீட்ஸ், லெதர் கிடையாது. இங்கே வந்து கீப் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்காங்க. டிரைவர் விண்டோ மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா 1 டச் அப் அண்ட் டவுன் இருக்குது. மற்ற விண்டோ எல்லாமே 1 டச் அப் அண்ட் டவுன் ஃபங்க்ஷன் கிடையாது. அண்ட் உள்ளே வந்து பார்த்தோம்னா டேஷ்போர்ட் வந்து ஃபுல்லாகவே ஹாட் பிளாஸ்டிக்ஸ் தாங்க, சாஃப்ட் பிளாஸ்டிக் அப்படிங்கிற கான்செப்டே இங்கே கிடையாது. இங்கே வந்து பார்த்தோம்னா மேனுவல் டிம்மிங் IRVM தான் கொடுத்துருக்காங்க. லைட்ஸ் இருக்குது. அண்ட் இங்கே வந்து மிரருக்கான பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா எதுவுமே இல்லைங்க, ஜஸ்ட் சும்மா சிம்பிளாக தான் இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா டிசைன் நல்லா தான் இருக்குது, பேட்டர்ன்ஸ் நல்லா தான் இருக்குது. பட் எல்லாமே லோ டவுன் எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஹாட் பிளாஸ்டிக்ஸ் தான். க்ளோ பாக்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு டீசென்ட் சைஸ் க்ளோ பாக்ஸுங்க. இதில் வந்து பார்த்தோம்னா கூலிங் ஃபங்க்ஷன் கிடையாது. அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா ஹசாலைட் பட்டன் வந்துடுது. அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக் ஏசிக்கான கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. பட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்குங்க. பட்டன்ஸோட குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஏசியுமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க, அதில் வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை. இங்கே வந்து பார்த்தோம்னா 12 வோல்ட் சார்ஜிங் சாக்கெட் வந்துடுது. அண்ட் இங்கே வந்து நார்மல் USB போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த காரில் வந்து பார்த்தோம்னா இப்போ நார்மல் USB இல்லை, நார்மல் USB மட்டும்தான் இருக்குது, டைப் C இல்லை. இங்கே வந்து பார்த்தோம்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்துடுது, 2 கப் ஹோல்டர்ஸ். அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா EMT ஆட்டோமேட்டிக் தேவையான கியர் நாம வந்துடுதுங்க. நெக்ஸ்ட் நம்ம ரிவர்ஸ் கேமராக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சென்சார் மட்டும்தான் இருக்குது, ஜஸ்ட் ரிவர்ஸ் கேமரா இல்லை, நமக்கு செக் பண்ண முடியாது. அண்ட் ஃபிசிக்கல் ஹேண்ட் பிரேக் கொடுத்துருக்காங்க, சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ் இருக்குது. அண்ட் அப்படி ஸ்டேரிங்க்கு வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து ரேப் எதுவும் பண்ணலைங்க, ஜஸ்ட் டீகட் ஸ்டேரிங் தான். அண்ட் இங்கே வந்து பார்த்தோம்னா வால்யூம் அண்ட் மீடியாக்கு தேவையான கண்ட்ரோல்ஸ் வந்துடுது, கால்ஸ் தேவையான கண்ட்ரோல்ஸ் வருது. க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் இந்த வேரியண்ட்டில் கிடையாது. பட் ஹெட்லைட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் வைப்பருக்கு வந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன் கிடையாது. அண்ட் வைப்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, 2 நாசில் இருக்குது, ஸ்பேஸ் வந்து ஃபுல்லாக பண்ணுது. அண்ட் இதில் வந்து பார்த்தோம்னா ரியர் வைப்பர் வாஷருக்கான ஆப்ஷன் இந்த வேரியண்ட்டில் இல்லை. பட் டாப் வேரியன்ட்ஸ் போகிறப்போ உங்களுக்கு வரும். அண்ட் கிளஸ்டர் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாகவே அனலாக். லெஃப்ட் சைடு வந்து பார்த்தோம்னா டக்கோமீட்டர், ரைட் சைடு ஸ்பீடோமீட்டர், அண்ட் சென்டரில் வந்து பார்த்தோம்னா மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் வந்துடுது. ஆவரேஜ் ஃபியூல் 13.9 km/L, பெட்டர் ரேஞ்ச் 28. அவ்வளோதாங்க. இதில் வந்து பெருசாக ப்ரௌஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. நீங்கள் டாப் ஆஃப் தி லைன் வேரியன்ட் போப்போ உங்களுக்கு வந்து நிறையா ஃபீச்சர்ஸ் வரும். அண்ட் இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் ஸ்பீடு, ஃபில் எக்கனாமி, எல்லாமே நீங்கள் வந்துடும். மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்தோம்னா நீங்கள் இங்கேருந்தே வார்னிங்ஸ் அலர்ட்ஸ் இங்கேருந்தே பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஆடியோ குவாலிட்டி வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து பிராண்டட் ஆடியோ சிஸ்டம் கிடையாது. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தோம்னா ஆடியோ குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. ஆஸ் யூஷுவல் மாருதி சுசுகி கார்ஸில் மேக்ஸிமம் எல்லா கார்லையுமே வந்து பார்த்தோம்னா ஆடியோ குவாலிட்டி ரொம்ப நல்லா கொடுப்பாங்க. அதே கேஸ் தான் இங்கேயும், அது வந்து எந்த குறையுமே இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா வால்யூமுக்கு வந்து இங்கே ஃபிசிக்கல் பட்டன் தரலைங்க, அது ஒன்று தான் குறை. பிகாஸ் நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணுறப்ப நீங்கள் ரோட்லேருந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இங்கே வந்து வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே ஃபிசிக்கல் பட்டன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரைவ் பண்ணுறப்ப ரோட் வந்து கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகாமே நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் மட்டும் மிஸ் ஆகுது, மற்றபடி எல்லாம் ஓகே தாங்க. வேணால் நீங்கள் இங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் திங் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த வேரியண்ட் வந்து பார்த்தோம்னா மோராலஸ் இன்டீரியர் வந்து பார்க்குறப்போ ஒரு மிட் வேரியண்ட் பலினோ பார்க்க மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ணலிங்க. ஃப்ராங்க்ஸ்க்கும் பலினோக்கும் வந்து பார்த்தோம்னா இன்டீரியர் வைஸ் சேம் தான், எக்ஸ்டீரியர் வைஸ் கொஞ்சம் டச்சப் பண்ணியிருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தோம்னா இன்டீரியர் வைஸ் சேம் தாங்க, வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே பெருசாக இல்லை. ஆல்சோ வந்து பார்த்தோம்னா இதில் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு வேரியண்ட் தான் இது. என்னைய கேட்டிங்கன்னா பெஸ்ட் பிக்குன்னு வந்து பார்த்தோம்னா 1 லிட்டர்
டர்போ பெட்ரோலுங்க, பெஸ்ட் இன்ஜின் அப்படின்னு சொல்லணும். பிகாஸ் இந்த கார் வந்து பார்த்தோம்னா ரொம்ப லைட் வெயிட், அந்த இன்ஜின் வந்து பார்த்தோம்னா ரொம்ப புல் பண்ணும், அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது அந்த வண்டியில். ஸோ உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஃப்ராங்க்ஸை டர்போ பெட்ரோல் போயிருங்க. முடிஞ்ச ஆட்டோமேட்டிக் இல்லாட்டி மேனுவல் எது வேணால் போய்க்கோங்க. பட் உங்களுக்கு வந்து வேல்யூ ஃபார் மணியாகவும் இருக்கணும், அதே மாதிரி ஒரு நார்மல் பெட்ரோல் இருந்தால் போதும், டர்போ பெட்ரோல் தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியா வேரியன்ட் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். டெல்டா ப்ளஸ் வேரியன்ட். இதில் வந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக் ஆப்ஷனும் வந்துடுது, ஆட்டோமேட்டிக்கோட கன்வீனியன்ட்டும் வந்துடுது. அண்ட் இதில் வந்து பார்த்தோம்னா நிறையா ஃபீச்சர்ஸ் வந்துடுங்க, மோராலஸ் எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடுது. ஆட்டோமேட்டிக் ஹெட்லைட்ஸ் வந்துடுது, எல்லா இதுவுமே வந்துடுதுங்க. வேணுன்னா நீங்கள் வந்து ரிவர்ஸ் கேமரா ஆக்சரிஸாக கூட வச்சுக்கலாம், அது வந்து பெரிய ஒரு இஷ்யூவாகவே இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு வேல்யூ ஃபார் மணி வேரியன்ட் வேணும் அப்படின்னா இதை செலக்ட் பண்ணிக்குவோம். அண்ட் உங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து ப்ராப்ளமாகவே இல்லை, எனக்கு வந்து நான் ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம் பட்ஜெட் அப்படின்னா நீங்கள் வந்து டர்போ பெட்ரோல் போய்க்கோங்க. அதான் வந்து பெஸ்ட் பிக்காக இருக்கும் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும்.